நைட் டைமில் முடிஞ்ச வரைக்கும் வேகத்தை குறைச்சிருங்க. நைட் டைமில் முடிஞ்ச வரைக்கும் ஹை பீம் யூஸ் பண்ணுறதை குறைச்சிருங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி குண்டும் குழியுமான ரோட்டில் வந்து நீங்கள் பைக் ஓட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி குண்டும் குழியுமான ரோடுகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டில் உள்ள ரோடுகள்லாம் இப்படி குண்டும் குழியுமாக தானே இருக்குது, நான் எங்கே வண்டி ஓட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது ஓகே. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நல்ல ரோடுகளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக் பெயின்லேருந்து விடுபடணும்னா வேறு வழியே கிடையாது. நம்ம தான் நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கிடணும். ரொம்ப அநியாயமாக இருக்குது ரோடுகள்லாம் இப்போலாம் வர. இதனாலேயே பாதி பேக் பெயின் வருது. பாதி இல்லை, முக்கால்வாசி பேக் பெயின் இந்த மாதிரி ரோடுகள் சரியில்லாதனாலையும், பைக்கு ஓட்டும்போது நம்மளோட பொசிஷன் தவறான பொசிஷனில் நம்ம உட்காந்து ஓட்டுறதுனாலையும் தான் அதிகப்படியான பேக் பெயின் வருது. நெக் பெயினும் வரும். பெயின் போகணுமா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.